இன்றைக்கி நம்ம SDRD Labsல என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஹார்ட் ட்ரைவ்லார் என்ன இருக்குன்றதை பார்க்க போகிறோம். ரீசெண்ட்லி நான் வந்துட்டு ஒரு ஸ்க்ராப் ஸ்டோர் போயிருந்தேன். அங்கே போயிட்டு ஒரு ஹார்ட் ட்ரைவ் வாங்கிட்டு வந்தேன். அன்ஃபார்ச்சுனேட்லி தட் இஸ் நாட் ஒர்க்கிங். ஸோ அதனால் ஒரு உள்ளே என்ன இருக்குன்றது பார்க்கலாம் கைஸ். எனக்கு ஆர்வமாக இருக்குது, நான் பார்த்தே ஆகணும். அண்ட் வந்துட்டு நான் சின்ன வயசில் ஒரு வாட்டி எனக்கு ஞாபகம் இருக்குது, நான் ஒரு லேப்டாப் ஒன்று ஓப்பன் பண்ணேன். அந்த காலத்தில் எல்லாமே வந்துட்டு SSD இல்லை. ஸோ வந்துட்டு ஹார்ட் ட்ரைவ் தான் இருந்துச்சு, 2.5 inch ஹார்ட் ட்ரைவ் இருந்துச்சு, லேப்டாப் ஹார்ட் ட்ரைவ். அதை ஓப்பன் பண்ணிட்டேன் கைஸ். ஓப்பன் பண்ணி மறுபடியும் க்ளோஸ் பண்ணிட்டு லேப்டாப் பூட் ஆக மாட்டேங்குது. அப்புறம் தான் பார்த்தா தெரியும் ஹார்ட் ட்ரைவ்ஸ் எல்லாமே ஓப்பன் பண்ணக்கூடாது தான். வை? பிகாஸ் அது எல்லாமே வந்துட்டு வேக்யூமில் வச்சு சீல் பண்ணுவாங்களாம். அண்ட் அந்த ஹெட்டும் டிஸ்க்கும் மூவ் ஆகிற டிஸ்டன்ஸ் எல்லாமே நானோமீட்டர்ஸில் இருக்கும். ஒரு சின்ன ரூம்லேருந்து வர டஸ்ட் பார்ட்டிகல் கூட இட் வில் டேமேஜ் போத் ஹெட் அண்ட் பிளாட்டர். ஸோ இதுதான் வந்து நான் வாங்கிட்டு வந்த ஹார்ட் ட்ரைவ் ஃப்ரம் ஸ்க்ராப் ஸ்டோர். இதுக்குள்ளார என்ன இருக்குன்றதை பார்க்கலாம் கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், டோன்ட் ட்ரை திஸ் வித் யோர் ஹார்ட் ட்ரைவ் இன் யோர் ஹோம். திஸ் இஸ் த ஹார்ட் ட்ரைவ். நான் அது எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி ரெடியாக வச்சிட்டேன். அண்ட் இப்போ நம்ம வந்துட்டு இதை என்ன பண்ண போகிறோம்னா பிசியில் கனெக்ட் பண்ண போகிறோம். லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணியாச்சு கைஸ். அண்ட் இட்ஸ் பவர் ஆன். இந்த மாதிரி ஏன் பீப் ஆகுதுன்னா, அது வாங்கும்போது இப்படி தான் பீப் ஆகிட்டு இருந்துச்சு. ஆக்சுவலி இது ஒரு டெட் ஹார்ட் ட்ரைவ் ஆக்சுவலி, அதனால் இப்படி பீப் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஆக்சுவலி திஸ் இஸ் வாட் ஹேப்பனிங் இன் சைட். இந்த மூவ் ஆகுது வந்து ஹெட்டு அண்ட் திஸ் இஸ் அ பிளாட்டர். இது ஒரு ஒர்க்கிங் மெக்கானிசமே வந்துட்டு மேக்னட்டிசம் தான். இந்த ஹெட்டு வந்துட்டு அந்த பிளாட்டர் மேலே போயிட்டு 0 or 1s வந்து மேக்னெட்டிக் ஃபீல்டை வச்சு ரைட் பண்ணும். அண்ட் தட்ஸ் ஹவ் டேட்டாஸ் ஆர் ஸ்டோர்ட். நீங்கள் வேணால் பார்த்தோன்னா தெரியும், இதில் 2 டிஸ்க் இருக்குது ஆக்சுவலி, தெரியும் நினைக்கிறேன். அண்ட் திஸ் இஸ் த ஹெட் அண்ட் திஸ் இஸ் த பிளாட்டர் விச் ஸ்பின்ஸ். ஓகே, அண்ட் வந்துட்டு பார்த்தோன்னா இது ஆல்ரெடி டெட் ஆகிடுச்சு. தட்ஸ் ஆல் கைஸ். ஸோ அதனால் நான் இதை ஓப்பன் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தெரியுதா கைஸ்? Hope you enjoyed this and never ever try this with your hard drive in your home. I am not responsible. Bye bye.